Hi friends, welcome to STM's YouTube channel. நம்மளோட YouTube சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா பிரதர் மிஷின் பத்தி பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா பிரதர் மிஷின். இது நம்ம வீட்ல எப்படி சகோதரர் இருப்பானோ அதே மாதிரி எல்லார் வீட்லயும் கண்டிப்பா ஒரு பிரதர் மிஷின் ஆச்சு இருக்கணும். அதனால நீங்க எல்லாரும் வந்து நம்ம செல்வமுருகன் மிஷின்ஸ்ல பிரதர் மிஷினை வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ்லாம் பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டிச்சிங்ஸ்லாம் நீட்டாக வந்திருக்கு. அவங்களே சர்வீஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு செகண்ட்ஸ் மிஷின்ஸ். பாருங்கள், ஸ்பீட் வந்து 3x3 அப்படிங்கிற ஆவரேஜ் கால்குலேஷனில் வச்சுக்கலாம். ஸ்பீடும் வந்து நம்ம நிறைய வந்து இதில் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எத்தனை பிரதர் மிஷின்ஸ் அவைலபிளாக இருக்குன்ட்டு. இவங்கக்கிட்ட இந்த மாதிரி இன்னும் நிறைய மிஷின்ஸ் அவைலபிளாக இருக்குது. மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷன். இவங்கக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்வீஸும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிரதர் மிஷின் எவ்வளோ நீட்டாக இருக்குது. எந்த ஒரு